ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஆர்எம் ஷிப் ஃபார்ம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா 2024 கரண்ட் அப்டேஷன். பக்ரீத்துக்கான கிடாக்கள் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்மளுடைய ஷெட்டில் உள்ள என்ன ஸ்பெஷல் இருக்குதுன்னு பாருங்கள். இவர் வந்து நெல்லூர் ஜுடிப்பி, இவர் பியூர் நெல்லூர் ஜுடிப்பி. இவரும் நெல்லூர் ஜுடிப்பி தான், பார்த்தா தெரியும். இவர் வந்து மயிலம்பாடி நெல் 2 பல்லு தான். அருமையான குட்டி, நல்ல நெட்டு ஒயரும் நீட்டு போக்கு, நல்ல அருமையான குட்டி. டேஞ்சரா இவரா எங்க பார்த்தா தெரியும். நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல குட்டி. மயிலம்பாடி இது வந்து கோங்கு ஹசன் பிரீட் சொல்லுவாங்க. இது கர்நாடகா நேட்டிவ் பிரீடு. இது நம்ம ஊரில் இது கோங்குன்னு சொல்லுவாங்க. இந்த குட்டி இது நல்லா அருமையாக இருக்கான், வந்துட்டான். இவரும் நெல்லூர் ஜுடிப்பி தான். இவர் நல்ல குட்டி, மூசா. நல்லா வந்து 2024க்கு தயாராகிட்டு வராங்க எல்லாம். பக்ரீத் நெருக்கத்தில் நல்லா பக்காவாக வந்துடுவாங்க. இது நம்ம வீட்டு சின்ன பிள்ளை ஈசா. இவனும் நல்லா வந்துட்டான். இவரும் நம்ம வீட்டு சின்ன பிள்ளை அணில். இன்னும் பல்லு போடல, நல்ல தரமான குட்டி. ஏன்னா குளிப்பாட்டணும்னு நினச்சேன். நேற்று தான் 2 தான் குளிப்பாட்ட முடிஞ்சிச்சு. அதுக்குள்ளேயே மழை, அதனால் வந்து சரியாக குளிப்பாட்ட முடியலை. நல்லா கொஞ்சம் குட்டி கொஞ்சம் நாஸ்தியாக இருக்கும், பார்த்தா தெரியும். ஒரு மார்ஷல்லா குட்டிங்க பார்த்தா தெரியும். ஒரு இசாக்கு உள்ளே இருக்கிறது. அவர் சுல்தான் தி வாரியர். நல்ல மார்ஷல் ஆர்ட், பியூர் ப்ரீடுங்க. குட்டி நல்ல முடி, நல்ல தோரணை குட்டி. பார்த்தா நேரில் பார்த்தா அருமையாக இருக்கும். அது அணில் மர அப்புறம் பார்த்தா நல்லா தெரியும். நல்ல உயரம் தான் வேணும். நல்ல கருவா, நல்ல நெட்டு உயரம், ரெக்கவர் ஆகிட்டு வரான். அதில் வந்து கொஞ்சம் பூச்சி உடம்புலாம் இருந்துச்சு, அதெல்லாம் கிளியர் ஆகி பக்கா ஆகிட்டு வரான். ஜனவரி மாதம்லாம் நல்ல ஹார்ம்ஃபுல் ப்ரீடாக இருப்பான். இது மார்ஷல்லா தான் வந்து தயாராகிட்டுட்டான். கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டான். இன்னும் வந்து இன்னும் பக்ரீத்துக்கு முன்னாடியே ரெடி தயாராக நிற்கிறாங்க. அதே போல் இவரும் அப்படி தான். இவருக்கு இப்போ தான் 2 பல்லு போட்டுருக்கு. நல்லா அருமையாகிட்டாங்க இன்னும் குட்டியும். இதுதான் டாப்பஸ்ட்டு குட்டி நம்ம இதில். இதில் ஹையஸ்ட்டு வெயிட்டு, குட்டியும் தரமான குட்டி, குண்டூர் ப்ரீடு. நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நல்ல அடப்பு, நல்ல ரெட்டை குருவி குட்டி, குண்டூர் ப்ரீடு. இவர் நெல்லூர் ஜுடிப்பி கிராஸ். இவரும் நல்லா டைட்டுங்க, நல்ல குட்டிங்க, நல்ல அடப்பு குட்டி. இவரும் நெல்லூர் ஜுடிப்பி கிராஸ் தான். எல்லாம் பக்கா ஆகிட்டு வராங்க. மழைனால ஃபீடிங் சரியாக எடுக்க மாட்டேங்கிறாங்க. மழை முடிஞ்ச பிறகு நல்லா ஃபீடிங் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம மழை நேரத்தில் வந்து ஃபீடிங்கை விட குட்டியை வந்து இழப்பு இல்லாமல் பார்க்குறது தான் பெரிய விஷயமா இருக்கும். இவன் டாப்பஸ்ட்டு ப்ரீடு. இவனும் நெல்லூர் ஜுடிப்பியில் நல்லா இன்னும் ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்கான். ரெக்கவர் ஆகிட்டான்னா பக்காவாகிடுவான். இவரும் நெல்லூர் ஜுடிப்பி தான். பார்த்தா நல்ல அருமையான குட்டிங்க. எல்லாம் ஜனவரிக்கு அப்புறம் தான் ஃபீடிங் வந்து நம்ம எடுத்து நல்லா பக்காவாக ஆவாங்க. பக்ரீத் அப்போல்லாம் நல்ல பக்காவாக நிற்பான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம எஸ்ஆர்எம் ஷிப் ஃபார்முடைய கரண்ட் அப்டேஷன். இதுக்கப்புறம் வந்து அடுத்த ஃபார்ம் உள்ள குட்டிகளும் வந்துகிட்டு இருக்கோம். அதுவும் வந்த பிறகு அதோடைய வீடியோவும் போடுறேன். இப்போ அங்கே ஒரு 5 குட்டி இருக்குது. நான் அது ஃபுல்ஃபில் ஆன பிறகு அந்த குட்டியோடைய வீடியோவும் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். நம்முடைய வீடியோ வந்து கரெக்டாக ரெகுலராக வரணுன்னா உங்களுக்கு பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்பப்போ அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.